டு சத்யா ஸ்பெஷல். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி திருக்க மீன் பொடிமாஸ். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/2 கிலோ திருக்க மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து இது மூழ்கிற அளவு தண்ணி வச்சு வேக வைக்கணும். இது வெந்ததும் இதில் உள்ள தண்ணியை வடிகட்டிட்டு இந்த திருக்க மீனில் இருக்கக்கூடிய எலும்பை நீக்கிட்டு சதப்பகுதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் உளுந்து நல்லா செவந்து வரும்போது 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 1 தக்காளி பொடியாக நறுக்குனது சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இது ஓரளவு வதங்கி வரும்போது 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மஞ்சளோட பச்சை வாசனை போனதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வதங்கினதும் இது கூட 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடணும். ஸ்டவ் வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு இப்போ இதில் 1 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க திருக்க மீனையும் சேர்த்து இந்த மசாலாவோட ஒன்றா சேர்கிற அளவு நல்லா கலந்துக்கணும். கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்கிட்டா நம்மளோட திருக்க மீன் பொடிமாஸ் தயார்.